முயலும் முட்டாள்தனமான பொய்யும். ஒரு அழகான காட்டில் சின்னு என்ற முயல் வாழ்ந்து வந்தது. சின்னுவுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. எதையாவது பார்த்தால் அதை அப்படியே சொல்லாமல் கொஞ்சம் மிகைப்படுத்தி மாற்றி சொல்லும். மற்றவர்களை பயமுறுத்தி வேடிக்கை பார்க்கும். ஒரு நாள் சின்னு புதருக்கு பின்னால் ஒரு பெரிய பலாப்பழம் மரத்திலிருந்து கீழே விழுவதை பார்த்தது. டொப்பென்று சத்தம் கேட்டது. உடனே சின்னு காடு முழுக்க ஓடிச் சென்று, ஓடுங்கள் ஓடுங்கள், வானம் இடிந்து விழுகிறது, நான் என் கண்ணாலே பார்த்தேன் என்று கத்தியது. இதை நம்பிய குரங்குகள் மரத்திற்கு மரம் தாவின. மான்கள் ஓடின. காட்டு யானைகள் பயந்து ஓடத் தொடங்கின. காடே ஒரே சத்தமாக மாறியது. அப்போது அங்கே வந்த சிங்கராஜா, ஏன் எல்லோரும் ஓடுகிறீர்கள் என்று கேட்டார். யானை சொன்னது, ராஜா, வானம் இடிந்து விழுகிறதாம், சின்னு முயல் பார்த்ததாம். சிங்கராஜா சின்னுவை அழைத்து, எங்கே வானம் விழுந்தது, காட்டு என்றார். சின்னு பயந்து அந்த பலா மரத்தின் அடியில் கூட்டிச் சென்றது. அங்கே ஒரு பெரிய பலாப்பழம் மட்டும் கீழே கிடந்தது. வானம் அப்படியேதான் இருந்தது. சிங்கராஜா சிரித்துக்கொண்டே சொன்னார், சின்னு, நீ பார்த்தது ஒரு பழம் விழுந்ததை, ஆனால் நீ சொன்னதோ வானம் விழுந்ததாக. உன்னுடைய இந்த ஒரு பொய்யால் காடே பயந்து போய்விட்டது பார். சின்னு தன் தவறை உணர்ந்து தலை குனிந்தது. மன்னியுங்கள் ராஜா, இனி பார்த்ததை மாற்றி கூறி யாரையும் ஏமாற்ற மாட்டேன் என்று உறுதியளித்தது. இந்த கதையின் நீதி, கண்டொன்று சொல்லேல். நாம் எதை பார்த்தோமோ அதை அப்படியே உண்மையாக சொல்ல வேண்டும். வேடிக்கையாக கூட பொய் சொல்லக்கூடாது.